ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த செட்டு நான் உங்களை கடையில் வச்சு காமிச்சிருப்பேன். செட்டு இப்போ வண்டியில் வச்சாச்சு. இதுதான் கண்ட்ரோல் பேனல். இதுலேருந்து இதுக்கு ஆடியோ போகும் இன்புட்டு. ஸ்பீக்கர்ஸ் எங்கெங்கே யூஸ் பண்ணியிருக்கேன்னா, ஃப்ரண்ட் டோரில் இங்கே வேல்டெக் ஸ்பீக்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட் இங்கே வந்துடும். சரௌண்ட் ஸ்பீக்கர்ஸ் ஆடியோவில் சீட்டுக்கு பேக் சைடில் வரும். ரியர் லெஃப்ட் ரைட்டு சைட் டோர் பேனில் வந்துடும். சப்வூஃபர் பின்னாடி வந்து சப் ஆக்ராக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஸ்பீக்கர் பைனர் ஸ்பீக்கர். கீழே ஆம்பு சீட்டுக்கடி இருக்கும். ஆம்பு ஃபுல்லாக சீட்டு கடையில் போயிடும். ஆம்பு மேட் போட்டு கவர் பண்ணியாச்சு. ஆம்பு தெரியாது, வெளியவே ஆம்பு இருக்கிறது தெரியாது. ஆம்பிளிஃபையர் அடியில் வந்துடும். லைன் டைரெக்டாக பேட்டரியிலேருந்து எடுத்தாச்சு. எப்பவும் போல் நான் நம்ம மெத்தட் தான் கொடுத்துருக்கு. லைனு 12 வோல்ட் ரிலே கையில் போட்டு தான் லைன் கொடுத்துருக்கோம். ஃபுல் கவர் பண்ணியாச்சு. இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு அசம்பிள் செட்டு. ஆம்னிக்கு போட்டிருக்கிறேன். அதுவும் 5.1 செட் போட்டிருக்கேன். சாங்ஸ் ப்ளே பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். ரியர் லெஃப்ட் ரைட்டு फ्रंट लेफ्ट राइट सराउंड सबवूफर